friends, welcome back to our channel Mr. Jeshwin. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா crispy milk fries. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ panல 1/2 லிட்டர் milk நான் எடுத்துக்கறேன். அதுல வந்து பாதி அதிலே விட்டுட்டு மீதி பாதியை நான் டம்ளர்ல எடுத்து வச்சிருக்கேன். இதோட 1/2 கப் sugar சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ ஒரு பவுல்ல நம்ம corn flour எடுத்துறோம். இந்த கப் அளவு நான் 1/2 கப் எடுத்துக்கறேன். இது கூட இந்த மீதி பால் சொன்னேன் இல்லீங்களா, இத ஆட் பண்ணிக்கலாம். காய்ச்சி வச்ச பால் தான். ஆட் பண்ணிட்டு நல்லா இப்படி கலரி விட்டுருங்க. இப்போ இந்த corn flour milk இது கூட ஆட் பண்ணிக்கலாம் இந்த பாலோட. இப்போ இது கொஞ்சம் திக் ஆகுற வரைக்கும் நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ இதில் நம்ம கார்ன்ஃப்ளவர் ஆட் பண்ண வாசி சீக்கிரம் திக் ஆயிடுச்சு. இதை வந்து ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இப்போ ஒரு பிளேட்டில் நம்ம மேலே கவர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி அதுக்கு மேலே நம்ம பிளேட்ல மாத்தியாச்சு. இப்போ 24 hours நம்ம இதை ஃப்ரீஸ் பண்ணணும். 24 hours கழிச்சு எடுத்து பார்க்கலாம். இப்போ இது 24 hours நல்லா ஃப்ரீஸ் ஆயிடுச்சு. இப்போ அதை கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கியூப் சைஸ்ல கட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இதில் பவுல்ல 4 spoons ஆஃப் மைதா ஆட் பண்ணிக்கலாம். சுகர் 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். காய்ச்சி வச்ச பால் கொஞ்சோண்டு. இப்போ இது எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது திக்கா இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் பால் ஆட் பண்ணிக்கலாம். மிக்ஸ்சர் இப்படி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இந்த மிக்ஸில் ஒரு வாட்டி டிப் பண்ணிக்கலாம். மைதா, சுகர், பால், அதுக்கப்புறம் பிரெட் கிரம்ஸில் ஒரு வாட்டி டிப் பண்ணிக்கலாம். எடுத்து வச்சிருங்க. பிரெட் கிரம்ஸ்ல போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். பேன்ல இப்படி ஆயில் போட்டுட்டு மிக்ஸ் பண்ணி வச்ச பிரெட் கிரம்ஸை வறுத்துக்கலாம். இது 10 செகண்ட்ஸ்ல வெந்துடும். சீக்கிரம் எடுத்துக்கலாம். crispy milk fries ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. டிஃபரண்ட் ரெசிபியா இருக்கு. இந்த டிஷ் பிடிச்சிருந்தா ப்ளீஸ் டூ லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப். மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. Thank you.